Hi BDC family, Assalamu alaikum, welcome back to our channel Bismi Tamil Crafts. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் பண்ண ஒரு வீடியோ தான். என்னென்னா ஸ்லைம் ரிவ்யூ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபன் டைமில் போன வீடியோவில் கரெக்டாக ஆன்சர் சொன்னால் 3 மெம்பர்ஸோட ஐடி நேம் பார்த்துடலாம். எல் அபிராமி, முபாரக், ரித்திகாஸ் வேர்ல்டு. இன்னும் நிறைய பேர் வந்து கரெக்டாக ஆன்சர் சொல்லியிருந்தீங்க, ட்ரை பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ண சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோக்கான ஃபன் டைம் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். என்னென்னா, ஹூ வாஸ் நோன் அஸ் தி அயன் மேன் ஆஃப் இந்தியா? இந்தியாவோட இரும்பு மனிதன் வந்து யார்? ஸோ இது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மாதிரி வீடியோனா, இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிறிஸ்டல் கிளியராக இருக்க ஒரு க்ரீன் கலர் ஸ்லைம் தான் நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கவே வேறு லெவலில் இருக்கு இல்லையா? இதை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கேட்டிருந்தாங்க, பக்கத்தில் இருக்க இன்னும் 2 ஸ்லைமை நம்ம பார்ட் 2 வீடியோவாக ரிவ்யூ போடலாமா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஸ்லைமில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பாப்பா மாதிரி இருந்தது. அந்த பொம்மை தான் வேறு லெவலு. ஸோ அதுக்காக தான் வாங்கியிருந்தேன். பட் வந்து இந்த ஸ்லைம் குவான்டிட்டிக்கு வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 85 ருபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். ஒருவேளை அந்த டாய்க்காக 85 ருபீஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வர்த்தா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே வெளியே எடுத்துடலாம். பார்க்கும் போதே நல்லா கிளியராக சூப்பராக இருந்தது. கிளியர் ஸ்லைம் தான், பட் வந்து கில்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கலருமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து வெளியில் எடுத்தாச்சு. இந்த பாக்ஸுமே பார்க்குறதுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் என்னால் எடுக்க முடியல, நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டாயை வந்து வெளியில் எடுத்து பார்த்தேன். நல்லா லப்பராக இருந்தது, சிலிக்கானில் மேக் பண்ணது அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக செமையாக இருந்தது. ஸோ நம்மளோட சிக்குக்கு நியூ ஃப்ரெண்ட் கிடச்சாச்சு அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அடுத்த வீடியோலேருந்து நியூ ஃப்ரெண்டுக்கு வந்து நேம் வைக்கலாம். என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து நல்லாவே இருந்தது. எல்லா ஸ்லைம்லேயும் எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. சாட்டிஸ்ஃபைங் வந்து செம்ம சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. ஸோ கிளியராக வேறு இருக்கா பார்க்குறதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து ப்ரெஸ் பண்ணி ரொம்ப நேரம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதில் வந்து மெயினான திங் என்னென்னா, இதில் வந்து குட்டியாக கில்டர்ஸ் வந்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த கில்டர் பேப்பர்லாம் இருக்கு இல்லையா, கிஃப்ட் வெப் பண்ணுவோம், அந்த பேப்பர்ஸை குட்டியாக கட் பண்ணி போட்டது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருந்தது. பட் க்ரன்ச்சி ஃபீலிங்லாம் வந்து தரல, பட் பார்க்க நல்லா இருந்தது, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் நல்லா ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த பாக்ஸ்லேயே வந்து போட்டிருந்தது இது வந்து ஒரு மட் ஸ்லைம்னு. ஸோ ஓவர் மட் ஸ்லைமாலாம் இல்லை, பட் வந்து ரொம்ப எலாஸ்டிக்காக வரல, ஓரளவு வந்து நல்லா தான் இருந்தது. நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒர்த்து தான். பட் வந்து இந்த டாய்க்காக 85 ருபீஸ், இந்த குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது இந்த அமௌண்ட்டுக்கு. பட் வந்து டாய் கொடுத்துருக்கனால ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பியுமே நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குற வீடியோஸாக வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இதில் எப்படி பபிள்ஸ் வரப்போகுது அப்படின்னு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக எல்லா திங்ஸ்லேயும் நகர்த்திட்டு இந்த மாதிரி நான் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ இந்த அளவுக்கு தான் பபிள்ஸ் வந்து வந்தது. நல்லாவே இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து நல்லா சூப்பராக இருந்தது பபிள்ஸ் பண்ணும் போதுமே. ஸோ ப்ளே பண்ண அதோட கலர் வந்து கொஞ்சம் பபிள்ஸ் க்ரியேட் ஆகி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி வந்து கிளியர்னஸ் வந்து போயிடுச்சு. பட் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நமக்கு கிளியர்னஸ் வந்து திரும்பி கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்லைம் வந்து பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நான் உங்களுக்கு அது எலாஸ்டிக் எவ்வளோ அளவு இருக்குதுன்னு வந்து உங்களுக்கு இழுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக இந்த பெரிய ஸ்லைம்ஸுமே நம்ம ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். இது வந்து ஒரு பார்ட் 1 வீடியோனே நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு எடுத்தும் காமிக்கிறேன். அந்த கில்டர்ஸ்லாம் நல்லா கில்டரியாக சூப்பராக லுக்காக இருந்தது, பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த டாயை வச்சு ஏதாவது கிராஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா கூட இருக்குது. ஓகே, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனை ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த ஸ்லைமை உள்ளே வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி ஃபன் டைமோட ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம இந்தியாவோட இரும்பு மனிதன் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் வந்து டெஃபினேஷன் கூட கொடுத்துருக்கேன், வேணால் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜிகே கொஷின்ஸுமே கண்டிப்பாக நம்ம ஃபன் டைமில் இன்ட்ரெஸ்டிங்காக கேட்குறேன், மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட ஸ்லைமை வந்து உள்ளே வச்சிடலாம். ஸோ செம்ம சாட்டிஸ்ஃபைங், செம்ம சூப்பராக இருந்தது. ஃப்ரீ டைமில் ஜாலியான ஒரு என்ஜாய்மெண்ட்னே சொல்லலாம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுமே வந்து ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பை. பை ஃப்ரம் ஜெசீரா. டூ சம்திங் கிரியேட்டிவ். மீட் ஆன் நெக்ஸ்ட் வீடியோ. பை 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 பை. சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.